நான் உங்களுக்காக சமைச்சு கொடுத்துருக்கேன் சார். நீங்க நான் சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொன்னா நல்லா இருக்கும். கறி இட்லி சார், அந்த ஃபுட்டு தான் நான் வந்து எங்கள் கடையோட பேராகவும் வச்சிருக்கோம் நாங்கள். இது நான் பண்ண பிரியாணி சார். இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோம்மேட் சார். ஆனியன் கட் பண்ணலேருந்து எல்லாமே நான் தான். நல்லா இருக்கு. இன்னும் இஞ்சி பூண்டு ஏற்றிங்க. நன்றி சார், கண்டிப்பாக ஏற்றிக்கிறேன். தக்காளி எலுமிச்சம்பழம் கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பாக சார், இஞ்சி பூண்டு ஏற்றுங்க. இல்லை உண்மையிலேயே ரைத்தா தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. தேங்க்யூ சார். இஞ்சி பூண்டு ஏற்றுங்க, மல்லி கொஞ்சம் ஏற்றிங்க. கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. 1 கிலோவுக்கு நீங்கள் 1/2 கேஜி தான் கொடுக்குறீங்க பொழுது. இல்லை சார், நான் 1 கிலோ அரிசி, கறி 1 கிலோ, அரைக்கட்டு மல்லி, அரைக்கட்டு புதினா போடுறேன். இஞ்சி பூண்டு வந்து பூண்டு 100 கிராமும், இஞ்சி 60 கிராம் போடுறேன். இன்னும் ஏற்றலாம். ஏற்றியே போடுங்க. இஞ்சி நல்லா வதக்கணும். அப்போ தான் மனம் கம்மன்னு இருக்கும், செரிக்கும். இஞ்சி தான் செரிமானத்தையும் பித்தத்தையும் நீக்கும் சிக்கன் குழம்பு. உங்ககிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. இல்லை அவ்வளோ நான் மாட்டிக்குவேன் எதனாலும். சின்ன விஷயம் கூட கண்டுபிடிச்சிடும். கரெக்டு. நல்லா இருக்கும்.